பெப்பர்ஸ் பொழுதுபோக்கு தொலைக்காட்சி சுட சுட உங்கள் மனதை தொட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சென்னையில வந்து பயங்கரமான மழை அண்ட் ரொம்ப வந்து கோல்டா இருக்கு. கிளைமேட் ரொம்ப சூப்பரா இருக்கு. பட் இந்த கிளைமேட் எவ்வளவு சூப்பரா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அதோட சேர்ந்து சின்ன கோல்டு ஃபீவர் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் கொஞ்சம் அப்படியே ஒரு எஃபெக்டான ஒரு விஷயம் தான் இது. பட் ஸ்டில் இது ஒரு பக்கம் வச்சாலும் இந்த ரொமான்டிக் சைட் ஆஃப் த மழை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மழையில வந்து என்ஜாய் பண்ணாதவங்களே வந்து யாருமே இருக்க முடியாது. ஒரு சின்ன குழந்தையில இருந்து வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து மழைக்காக ரொம்ப ஏங்குவாங்க and ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஹலோ, ரைட். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா மழை அப்படின்னு ஒரு விஷயம் வந்து ரொம்ப சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்க. அண்ட் மழை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நமக்குள்ள கொண்டு வரும். அண்ட் பட் என்ன அப்படின்னா வந்து பைக்ல டிராவல் பண்றவங்களுக்கு தான் அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். மழை பெய்யறப்ப எங்கேயாவது ஒதுங்கி நிக்க தோணும். பட் கார்ல போறப்போ என்ஜாய் பண்ணிட்டே போகலாம் நல்ல மியூசிக்கோட. ஸோ பட் வீட்டில் இருக்கிறப்போ இதே நம்ம ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஹலோ. ஹலோ. ஹலோ, வணக்கம். உங்க பேருங்க? என் பேர் விஜய் மேடம். ஹாய் விஜய், எங்கேருந்து கால் பண்றீங்க? திருவண்ணாமலை மேடம். திருவண்ணாமலை. சொல்லுங்க விஜய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன சொல்றதுக்காக கால் பண்ணிருக்கீங்க? இல்லை, நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே. இல்லை, ஒரு லவ் பண்ணிட்டு இருந்தேன். ஓகே. பட் இப்போ பேச மாட்டேங்கிறாங்க, அவாய்ட் பண்ணுறாங்க, ஏன்னு தெரியல. ஓகே ஓகே. விஜய் லைக் உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது? எனக்கு 25 ஆகுது. 25. அண்ட் எத்தனை வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்தீங்க? ஒரு 4 இயர் இருக்கு மேடம். 4 இயர்ஸ் லவ் பண்ணீங்களா? ஆமாம். ஓகே. இப்போ அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்க ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களோட பர்சனல் லைஃப்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை ஏதாவது வேற எது மாதிரி கமிட்மெண்ட்ஸ்ல இருக்காங்களா? என்ன மாதிரி பிரச்சனைல இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க மேடம். தெரியல அவங்க வீட்டில் எதனா ஃபேமிலி ப்ராப்ளமா என்னன்னு சொல்லிட்டு எவ்வளோ சண்டை அடித்தாலும் பேசுவாங்க என்கிட்ட. பட் இப்போ ஒரு 2 மந்த்தாக ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க. அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே. ஸோ பேச பார்த்து ட்ரை பண்ணி பார்த்தீங்களா? என்ன ரீசன், எதுக்காக இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு? கேட்டாங்க பிடிக்கல, வேண்டாம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஓகே. பட் இப்போ 4 வருஷம் கமிட்மெண்ட் என்ன ஆச்சு? அதுதான் அப்போ பிடிச்சிச்சு, இப்போ பிடிக்கல எனக்கு அப்படின்ற மாதிரி அவாய்ட் பண்றது தான் பேசுறாங்க. அது கரெக்டான ரீசன் சொல்லல. ஓகே ஓகே ஓகே. ஸோ ஃபைன். ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்து பாருங்க அவங்களுக்கு. மேபி வேற எங்கேயாவது அவங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி ஃபேமிலி ப்ராப்ளம் எங்கேயாவது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படியும் இல்லை அப்படின்னா வந்து ஐ திங்க் இட் இஸ் பெட்டர் நீங்கள் உங்கள் ஒர்க்கை பார்க்குறது தான் எனக்கு தோணுது. பட் எனிவேஸ் வந்து உங்கள் லைஃப்க்கு வந்து என்னோட பெஸ்ட் விஷஸ். அண்ட் எஸ், நம்ம லைஃப்பில் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தாண்டி வர வேண்டியிருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். ஹலோ. ஹலோ, குட் ஈவினிங் மேம். ஹாய், குட் ஈவினிங். உங்கள் பேர்? மேம் சந்தோஷ், சென்னை மேடம். சந்தோஷ், ஹவ் ஆர் யூ? எப்படி இருக்கீங்க? ஃபைன் மேடம். ஓகே. வெரி காலிங் ஃப்ரம் சந்தோஷ். சென்னை மேடம், சென்னை அண்ணா நகர். அண்ணா நகர். ஓ சூப்பர், எங்க ஏரியா. ஓகே. சொல்லுங்க சந்தோஷ், எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சந்தோஷ் நீங்க? நான் ஃபார்மா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் மேம். ஓகே சூப்பர். சொல்லுங்க சந்தோஷ், என்ன சொல்றதுக்காக கால் பண்ணிருக்கீங்க? என்ன மேடம், லவ் கொஞ்சம் ப்ராப்ளம். எத்தனை மாசமா லவ் பண்ணீங்க, எத்தனை வருஷமா லவ் பண்ணீங்க, அண்ட் என்ன பிரச்சனை? 2012 2013 வரையும் 1-2 பேர் லவ் பண்ணோம். சரி. ஆனால் நான் அவங்க மேலே வச்சு அன்பே ரொம்ப டார்ச்சராக அவங்க கிட்ட பேசுறது கூட இல்லை. ஓகே. என்ன டார்ச்சர் ஆச்சு அன்பு உங்களுக்கு? அவங்க மேலே ரொம்ப இது பண்ண அன்பா லைக்காக இருந்தேன். அவங்க எதுவுமே அவங்க பேசணுன்ற ஒரே எய்மில் இருந்தேன். அவங்க அதனால அதை புரிஞ்சிக்காம நீங்கள் ரொம்ப டார்ச்சர் பண்ணுற வேணாம் அப்படின்ற மாதிரி பேசுறேன். ஓகே. பட் 2013 இப்போ 2014 ஆயிடுச்சு. ஸோ 1 இயர் ஆயிடுச்சா பிரேக்கப் ஆகி? இல்லை மேடம், லாஸ்ட் இயர் எக்ஸாம் போய் பார்த்தப்ப லாஸ்ட் மந்த் எக்ஸாம் போய் பார்த்தப்ப நல்லா தான் இப்போது பழைய மாதிரி ஃப்ரெண்டாக பேசு வேறு எதுவும் வேணாம்னு சொன்னாங்க. ஓகே. ஆனால் இப்போ ஃப்ரெண்டாக கூட பேசுறது இல்லை. எதுவும் கால் பண்ணால் கூட அப்போ ரீப்ளே பண்ணுறது இல்லை. ஓகே ஓகே ஓகே. போதும், அதே ஃபீலிங்ஸாக இருக்குங்க, வேற ஒன்றும். ஓகே ஓகே. ஸோ அதுதான், நம்ம அதிகமான அன்பு காட்ட ஆரம்பிச்சிட்டாலே வந்து அது ஆப்போசிட் சைடில் புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் இருந்தால் பரவாயில்ல. பட் அது கண்டிப்பாக ஒரு டிஸ்டர்பன்ஸாக ஃபீல் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் மேடம். ஆனால் எனக்கு இப்போ அது புரியுது எனக்கு. இப்போ நான் தப்பு பண்ணிட்டேன் சாரினாலும் கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம் மேடம். ஓகே ஓகே. ஸோ அந்த ஒரு சின்ன பயம் அவங்களுக்குள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். மேபி ஃப்ரெண்ட்லியாக பேசணும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதை கண்டினியூ பண்ண பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்காவது. ஆனால் அதுக்கும் அவங்க பேசக்கூட இல்லை. நான் இப்போ ஒரு 1 மந்த்தாக ரொம்ப ஃப்ரெண்ட்
ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி தான் பேசுறேன், ஆனா அது கூட அவங்க ரெஸ்பான்ஸ் பண்றது இல்லை. ஓகே ஓகே ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா ஒரே விஷயம் என்ன பெட்டர் நீங்க வந்து ஓகே நீங்க வந்து டு see your own life and எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் நம்மளால யாருக்கும் வர வேண்டாம் அப்படிங்கிறது தான் ஒரே கருத்தா இருக்கக்கூடும் இந்த விஷயத்துல. ஸோ எஸ் இந்த மாதிரி வந்து நம்ம லைஃப்ல வந்து நம்ம ரொம்ப லவ் பண்றோம், ரொம்ப அதிகமா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை என்னன்னா நம்ம வந்து அதிகமா அவங்க மேல அன்பை திணிக்க ஆரம்பிக்கிறோம் அண்ட் பொசசிவ் ஆக ஆரம்பிக்கிறோம் அண்ட் நம்ம கிட்ட மட்டும்தான் பேசணும். ஸோ அவங்களுக்கு வந்து வேற ஒரு லைஃபோ இல்லை வந்து வேற சில விஷயங்கள் அவங்க லைஃப்ல இருக்கிறது வந்து நமக்கு பிடிக்கிறது கிடையாது. அதனால வந்து அவங்க மேல இருக்கிற அந்த ஒரு பொசசிவ்னஸே வந்து நமக்கு பெரிய பிரச்சனையில கொண்டு போய் மாட்டி விட்டுரும். அண்ட் அந்த எந்த விஷயத்துக்காக நம்ம போராடணுமோ அண்ட் என்ன விஷயத்துக்காக வந்து நம்ம அவங்க கிட்ட அவ்வளோ அன்பா இருந்தோமோ அந்த ஒரு விஷயமே நமக்கு லைஃப்ல இல்லாம போயிருச்சு அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். பட் என்ன பண்றது, லைஃப் எப்பவுமே வந்து போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் உண்மை. நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்றான்னு பார்க்கலாம். ஹலோ மேடம். ஹலோ வணக்கம், உங்க பேருங்க? என் பேர் மணிமாறன் மேடம். மணிமாறன், ஓகே. எங்கேருந்து கால் பண்றீங்க? தஞ்சாவூர். தஞ்சாவூர், ஓகே. சொல்லுங்க சார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீ என்ன சொல்றதுக்காக கால் பண்ணிருக்கீங்க? டிப்ளமோ முடிச்சிட்டு இருக்கேன் மேடம். ஓ, படிச்சிட்டு இருக்கீங்க? ஆமா மேடம். சரி, சொல்லுங்க என்ன சொல்றதுக்காக கால் பண்ணிருக்கீங்க? நான் ஒரு பொண்ணை 3 வருடம் லவ் பண்ணிட்டேன் மேடம். சரி மணி. நான் அந்த பொண்ணு என்ன லவ் பண்ணதா எனக்கு தெரியாது மேடம். லவ் பண்ணுதான்னு தெரியல? ஆமா மேடம். ஓகே. அதான் மேடம் சொல்றதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு மேடம். ஓகே. ஃப்ரெண்டா உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அவங்க? எங்க அக்கா மகன். புரியல. என்னோட ரிலேஷன் தான். ஓகே ஓகே, ரிலேஷன் தான் அப்படிங்கிறப்போ கொஞ்சம் பத்திரமா தான் ஹேண்டில் பண்ணணும். ஆமா மேடம். ஏன்னா வந்து இன்னும் கொஞ்சம் பேர் கெட்டு போயிரும்ல ஃபேமிலியில. அதனாலதான் மேடம் வெயிட் பண்ணாங்க. ஓகே ஓகே. பட் உங்க மனசுல இருக்கிற ஆசையை வந்து சொல்றதுல தப்பு கிடையாது. ஓகே மேடம். ஸோ நீங்க வந்து அவங்க கிட்ட ஜென்ரலா கொஞ்சம் நல்லா பேசி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு நாளைக்கு உங்க ஃபேமிலி 2 ஃபேமிலிஸ் அக்செப்ட் பண்ணுவாங்களா நீங்க லவ் பண்ணீங்கன்னா? கண்டிப்பா மேடம். ஓகே ஓகே. ஸோ எனிவேஸ் ஆல் தி பெஸ்ட். நீங்க வந்து அவங்களுக்கு சொல்ல பாருங்க, கண்டிப்பா உங்களோட ஆசையை வந்து கன்வே பண்ணுங்க அவங்களுக்கு. தேங்க்யூ ஸோ மச். ரைட், எப்பவுமே வந்து நம்ம மனசுல இருக்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம சொல்லாம விட்டுட்டோம் அப்படின்னா சொல்லலை அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் அதிகமா இருக்குமே தவிர நம்ம ஏன் வந்து அது சொல்லியிருக்கலாமே, நம்ம ஏன் அந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம ஃபியூச்சர்ல தோணும். பட் எனிவேஸ் நம்ம சொல்லிட்டதுக்கு அப்புறம் அதோட ரிசல்ட் என்னன்னு நம்ம ஃபேஸ் பண்றப்போ அதோட ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ஹலோ ஹலோ வணக்கம். உங்க பேருங்க? குமார். ஓகே. எங்கேருந்து கால் பண்றீங்க சார்? பெங்களூர். ஓகே. எப்படி இருக்கீங்க சார்? ரைட். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட லைஃப் அப்படின்னு ஒரு ஜேர்னி அப்படிங்கிறதே வந்து நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்ல வரும். நமக்கு அந்த சென்டிமெண்ட்ஸ் அண்ட் வேல்யூஸ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்ல வரும். பட் எந்த அளவுக்கு நம்ம காப்பாத்திக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ஹலோ ஹாய். எஸ்மா ஹாய். நான் வந்து ஒரு பையன் லவ் பண்றேன். புரியலம்மா. டிவி வால்யூம் கொஞ்சம் கம்மி பண்றீங்களா? இந்த இதோ ட்ரை பண்றேன். ஹலோ மேம், நான் ஒரு பையனை லவ் பண்றேன். எஸ்மா ஓகே. நான் ஒரு பையனை லவ் பண்றேன் மேம். ஓகே சொல்லுங்க. ஆனா அந்த பையன் லவ் பண்ணான்னு தெரியல. நான் 1 வருஷமா லவ் பண்றேன். ரொம்ப சின்சியர் லவ் பண்றேன். கண்டிப்பா வேணாம இருக்க மாட்டேன். ஆனா இது எப்படி சொல்லணும்னு தெரியல. சரி, நீங்க என்னமா பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? what do you do? என்ன பண்றீங்க? நான் வந்து BE செகண்ட் இயர் படிக்கிறேன். சரி, அவங்க என்ன பண்றாங்க? அவங்களும் BE செகண்ட் இயர் தான் படிக்கிறாங்க. சேம் கிளாஸா? ஆமா. ஓகே. நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஸா இல்ல எப்படி? இல்ல ஜஸ்ட் ஜெனரலா பாப்பீங்களா இல்ல ஃப்ரெண்ட்ஸா? நாங்க ஃப்ரெண்ட்ஸா தான் இருந்தோம். அதான் தெரியுது லவ் சொல்ல ஒரு மாதிரி இருக்கு. ஓகே ஓகே ஓகே. சொல்ல ஒரு மாதிரி இருக்கா? ஆமா, அதான் ஃப்ரெண்டா இருந்துட்டு திடீர்னு லவ் பண்றேன்னு சொன்னா ஒரு மாதிரி இருக்கு. ஓகே ஓகே. ஆனா சொல்லாம விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு காலேஜ் முடிஞ்சு வெளியே வரப்போ ஃபீல் பண்ணுவீங்கல்ல? சொல்லாம விட்டுட்டோம்னா. ஆமா. சோ அதனால தைரியமா வந்து மேபி இப்போ இல்லாட்டியும் மேபி இன்னொரு 6 months இல்ல 3 months உங்களுக்கு எப்போ தைரியம் வருதோ
நீங்க சொல்லுங்க. ஏன்னா உங்க மனசுல இருக்கிறத வந்து சொல்றது தப்பு கிடையாது. பட் ஃபியூச்சர்ல வந்து சேர்ந்து இருக்க முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா சொல்லுங்கம்மா. சரிங்க மேம். ஓகேம்மா. தேங்க்ஸ் ஸோ மச் ஃபார் காலிங். குட் நைட். ரைட். இந்த டீனேஜ்ல வந்து நமக்கு ஏற்படுற ஒரே பிரச்சனை என்னன்னா லவ் அப்படின்னு ஒரு விஷயம். பட் சொல்றதுக்கு ஒரு தயக்கம், சொன்னதுக்கு அப்புறமா லைஃப் வந்து எப்படி மாறுமோ அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்கு. பட் எப்படி இருந்தாலும் வந்து லவ் அப்படிங்கிறது வந்து ஃபேமிலியில அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா அது ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கு. பட் அப்படியும் இல்லை, நம்மளால சேர முடியும், கண்டிப்பா நம்ம செலக்ட் பண்ணிக்கிற பையனோ பொண்ணோ வந்து கரெக்டானவங்க அப்படின்னு நமக்கு தோணுச்சு அப்படின்னா லவ் பண்றதுல எந்த தப்புமே கிடையாது. பட் அதை தாண்டி இல்லை, லவ் வரைக்கும் இருக்கு, பட் கல்யாணம் வந்து வேற அப்படின்னு மாறி போறப்போ அதுல ஏற்படுற கஷ்டமும் வலியும் வந்து ஈக்குவலா வந்து பையனுக்கும் பொண்ணுக்கும் எல்லாமே ஒண்ணுதான். பட் இதை புரிஞ்சுக்காம வந்து நம்ம வந்து நிறைய பேரை வந்து டிஸ்கிரிமினேட் பண்றோம். நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்றான்னு பார்க்கலாம். ஹலோ. ஹலோ, வணக்கம் மேம். எப்படி இருக்கீங்க? வணக்கம், நல்லா இருக்கேங்க. உங்க பேரு? ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரி. எப்படி இருக்கீங்க ராஜேஸ்வரி? நான் நல்லா இருக்கேன் மேம். சூப்பர்மா. சொல்லுங்கம்மா, என்ன சொல்றதுக்காக கால் பண்ணிருக்கீங்க? லவ் பண்றேன் மேம். சொல்லுங்கம்மா. நாங்க வந்து 2 பேருமே 6 மந்த்தா தான் லவ் பண்றோம். சரி. பட் அந்த 5 மந்த்ஸ் நல்லா நல்லா 2 பேருமே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருந்தோம். எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்ப நாங்க 2 பேரும் விலகி போகவும் இல்லை. பட் சின்னதா ஒரு சண்டை வந்துருச்சு. எந்த விஷயத்துல சண்டை போட்டீங்க? இல்ல, பாக்கணும்னு சொல்லியிருந்தேன். நீங்க சொன்னீங்களா? நான் அவங்களை மீட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். சரி. இது மாதிரி அவங்களால வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன ரீசன் கேட்டேன். இல்ல, என்னால வர முடியாது, எந்த ஒரு ரீசன் சொல்லாம என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க மேம். பட் நீங்க ரெகுலரா மீட் பண்ணிட்டு இருந்தீங்களா இதுக்கு முன்னாடி? ரெகுலரா மீட் பண்ணல மேம், எப்பயாவது. ஓகே. சோ இப்போ என்ன ரீசனா இருக்கும்? ரீசனே சொல்லலையா? ரீசன் சொல்லல மேம். கேட்டா நான் வீட்டுல இருந்தேன், என்னால வர முடியல அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் ரீசன் தெரிஞ்சதே. அவங்க ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க. எனக்கு ட்ரிங்க் பண்ணா பிடிக்காது, என்னால ப்ராமிஸ் பண்ணாங்க இந்த மாதிரி ட்ரிங்க் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணாங்க. சரி. அவங்க அன்னைக்கு ட்ரிங்க் பண்ணியிருந்தாங்க போல இருக்கு. அந்த ஒரு ரீசன்னால தான் என்னால வர முடியல அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். பட் எதுவுமே சொல்லல. ரொம்ப கஷ்டப்பட்டேன் மேம். அவ்வளவு நேரம் வெயிட் பண்ணேன் பஸ் ஸ்டாண்ட்ல. பட் அவங்க லாஸ்ட் வரையும் வரவே இல்லை. அடுத்த நாள் வந்தாங்க, பாக்குறதுக்காக வந்தாங்க. பட் ஃபுல்லா ட்ரிங்க் பண்ணிட்டு வந்தாங்க. எனக்கு முன்னாடியே உட்காந்து ட்ரிங்க் பண்ணாங்க மேம். அதனால எங்களுக்கு ஃபுல்லா 2 பேருக்குள்ள சண்டை வந்துருது. இப்ப 2 பேருமே ஒழுங்கா சரியா பேசிக்கிறது இல்ல. ஏன்னா ட்ரிங்க் வந்து அவ்வளவு பண்றாங்க அப்படிங்கறதே வந்து நீங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் ராஜேஸ்வரி. இல்ல மேம், அவங்க இதுவரை ட்ரிங்க் பண்ணதே கிடையாது. நான் அப்படி பேசிட்டேன் அப்படிங்கிற ஒரு ரீசனால அன்னைக்கு அவங்க ட்ரிங்க் பண்ணிருக்காங்க. சரி. அப்போ வந்து நீங்க தான் வந்து அவருக்கு வந்து கரெக்டா சொல்லி அட்வைஸ் கூட பண்ணாதீங்க. நீங்க அவர்கிட்ட சண்டை போடாதீங்க. அண்ட் உங்க மேல தப்பு இல்லாட்டியும் நீங்க ஒரு சாரி சொல்லிட்டு இது வந்து கிளியரா மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்து கிளீனா ஆரம்பிங்க. ஓகே மேம். ஏன்னா ஓகே, நீங்க உங்க மேல தப்பு இருக்கு இல்ல அப்படிங்கறத விட அவர் வந்து ட்ரிங்க் பண்ணா அவர் உங்களுக்கும் அது பிடிக்கல அப்படிங்கிறப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்து நீங்க ஒரு சாரி சொல்லிட்டு போறதுல தப்பே கிடையாது. அவங்க கால் பண்ணி சொல்லியிருக்காங்க மேம், இந்த மாதிரி நான் ட்ரிங்க் பண்ண மாட்டேன், என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, நீ என்ன பேசினாலும் சரி, நீ என்ன சண்டை போட்டாலும் சரி, இந்த நான் ட்ரிங்க் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி. அப்போ இவ்வளவு வந்து அவர் இறங்கி வந்து சொல்லியிருக்காருன்னா நல்ல விஷயம் தான். அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கம்மா. ஓகே மேம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் காலிங்மா. நம்ம ஃப்ரெண்ட் இருக்காங்க, என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ஹலோ. ஹலோ, வணக்கம். ஹலோ. வணக்கம் சார், உங்க பேரு? என் பேர் விக்னேஷ் மேம். விக்னேஷ், எங்கேருந்து கால் பண்றீங்க? பெங்களூர். பெங்களூர். சொல்லுங்க விக்னேஷ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மேடம் நான் ஒர்க் பண்ணிருக்கேன் மேடம். ஓகே, சொல்லுங்க விக்னேஷ், என்ன சொல்றதுக்காக கால் பண்ணிருக்கீங்க? ஆக்சுவலி நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன் மேடம். ஓகே. ஆனா அந்த பொண்ணுட்டு அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஓகே. அதுவும் இல்லாம ஆக்சுவலி இப்போ கொஞ்சம் ஃப்ரெண்டா பழகிட்டு இருக்காவ. மேபி இதுக்கப்புறம் சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் திரும்ப கண்டினியூ ஆகுமா இல்ல என்னன்னு தெரியல. இல்ல, அவங்க உங்ககிட்ட பிஹேவ் பண்றதெல்லாம் எப்படி இருக்கு? என்ன மேடம்? அவங்க உங்ககிட்ட பழகுறதெல்லாம் எப்படி இருக்கு? பழகுறாங்க. ஓகே. உங்களுக்கு தெரியுதா அவங்களுக்கு ஏதாவது உங்க மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஏதாவது ஐடியாஸ் ஏதாவது தெரியுதா உங்களுக்கு? அது கண்டுபிடிக்க முடியல. ஆனா நல்லா ஃப்ரெண்டா பேசுறாங்க, அவங்களும் பேசுறாங்க. ஓகே. ஓகே. ஆனா மேபி லவ் இருக்கானு தெரியல. சரி. எத்தனை மாசமா பழகிட்டு இருக்கீங்க? நாங்க ஒரு 1 இயரா பழகிட்டு இருக்கோம் மேடம். ஓகே. ஓகே. அது என்னோட ஸ்கூல்மேட் தான். அது ஸ்கூல்மேட் தான், எனக்கு தெரியவே தெரியாது. நான் காலேஜ் ஒரு 3rd இயர் படிச்சுட்டு இருக்கும்போது ஃபேஸ்புக் மூலமா ஃப்ரெண்டானா. அதுக்கப்புறம் இருந்து இப்போ வரைக்கும் நல்லா தான் பேசிட்டு இருக்கா மேடம். ஓகே. ஓகே. பட் நீங்க எப்பயாவது பேச்சுவார்த்தையில சில விஷயங்களை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு காட்டியிருக்கீங்களா? காட்டியிருக்கேன் மேடம். மேபி
எப்படி சொல்றது, அழகா இருக்க அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்கேன் மேடம். ஓகே. பட் ஆனா பெண்களுக்கு வந்து நிறைய பேர் அழகா இருக்கீங்கன்னு கமெண்ட் கொடுப்பாங்க. சோ அதுல நீங்க மாட்டிக்காதீங்க. வேற ஏதாவது எக்ஸ்ட்ராவா? வேற எக்ஸ்ட்ரா இது மாதிரி அவளுக்கு பிடிச்ச என்னென்ன பிடிச்சிருக்குன்னு கேட்டிருக்கேன். அவளும் கேட்டிருக்கா. ஓகே. இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் வந்து ஸ்ட்ரைட்டா ஒரு விஷயத்த வந்து ஃபீல் பண்ணோம்னா சொல்லிடுறது பெட்டர் விக்னேஷ். சொல்றீங்களா மேடம்? ஆமா, தைரியமா வந்து சொல்லிருங்க. பட் கிளியரா சொல்லிருங்க. லைக் இதுக்கு உனக்கு பிடிக்கல அப்படின்னா we can always be as good friends அப்படின்னு கொஞ்சம் மனசை தேத்திக்கிட்டு சொல்லுங்க. பட் அதுக்கப்புறமா வந்து கண்டிப்பா பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க மனசும் லைட்டா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஓகே மேம். சோ நீங்க வந்து தைரியமா சொல்லிருங்க. ஏன்னா வந்து இன்டைரக்டா வந்து சொல்லி வந்து சில விஷயங்கள் நடக்கலன்னா டைரக்டா சொல்றதே பெட்டர். அதான் மேடம், நீங்களும் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கீங்க இந்த மாதிரி வந்து இப்போ சொல்லாம வந்துட்டு கடைசியில ஃபியூச்சர்ல சொல்லிருக்கலாமோ. எக்ஸாக்ட்லி. சொல்லிருக்கலாமோ, தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கறத விட சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். ஏன்னா அவங்களோட இன்ட்ரெஸ்டும் இருக்கணும்ல. ஓகே மேடம். சோ அதுவும் சொல்லிருங்க. ஃப்ரெண்டா இருக்கலாம், பட் ஸ்டில் இது ஒரு இன்டென்ஷன் இருக்குங்கிற மாதிரி சொல்லிருங்க. ஓகே, தேங்க் யூ. ஆல் தி பெஸ்ட் டு யூ விக்னேஷ். ஸோ ஆக்சுவலா வந்து சொல்றதுக்கு தான் நிறைய பேர் பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி சொல்றதுன்னு. பட் எப்படிங்க இந்த விஷயத்துல நம்மளால வந்து டைரக்டா சொல்ல ஒரு பயம் எப்பவுமே வந்து இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். பட் சொல்லிட்டோம்னா ஒரு விஷயம் வந்து கிளியர் ஆயிடும். அண்ட் எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து ரொம்ப டெலிகேட்டா நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறப்போ நம்மளால டைரக்டா சொல்ல முடியல அப்படின்னா அப்பெல்லாம் வந்து நிறைய லெட்டர்ஸ் எழுதுவாங்க. அண்ட் அந்த கல்ச்சரே இப்ப பாத்தீங்கன்னா லெட்டர்ஸ் எழுதுற கல்ச்சரே இப்ப நம்ம கிட்ட கிடையாது. அதுக்கப்புறம் இமெயில் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சு. அந்த இமெயில்ல வந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டோம். அண்ட் பட் இப்போ வந்து வாட்ஸ்அப் அப்படிங்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்து டெக்னாலஜி நமக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கு. அது வந்து நம்ம நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா வந்து நம்மளோட லவ் வந்து நம்ம வந்து நிறைய விஷயத்துல வந்து நம்ம யோசிக்கணும். இல்ல சில இமோஷன்ஸ் வந்து நம்ம லைஃப்ல வந்து நமக்கு திரும்பி கிடைக்கணும் அப்படின்னா வந்து கண்டிப்பா இந்த ஒரு டெக்னிக் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமா இருக்குங்க. கண்டிப்பா இந்த இமெயில் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து எவ்வளவு நம்ம லைஃப்ல வந்து அவங்க லவ் பண்ணியிருக்கோம். அண்ட் எவ்வளவு வந்து நம்ம லைஃப்ல வந்து நடந்த விஷயங்கள் ஒன்னொன்னுமே வந்து நம்ம என்ன யோசிச்சோம், நமக்கு பிடிச்ச விஷயம் என்ன, பிடிக்காத விஷயம் என்ன அப்படின்னு ஒரு மேல் நம்ம தட்டி அமுச்சு விட்டோம் அப்படின்னா அது படிக்கிறப்போ கண்டிப்பா அவங்களுக்கும் அந்த விஷயங்கள் ஞாபகம் வரும். அண்ட் மறுபடியும் அந்த லவ் அப்படிங்கிறது வந்து ரைட் நம்ம ஃபர்ஸ்ட் டே எப்படி ஸ்டார்ட் பண்ணமோ அதே ஒரு ஃபீலோட கண்டிப்பா மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ஹலோ ஹலோ. ஹாய். ஹாய் மேடம். உங்க பேருங்க? என் பேர் முருகேஷ் மேடம். முருகேஷ். எங்கேருந்து கால் பண்றீங்க? திருப்பூர்லேருந்து கால் பண்ணுறேன். திருப்பூர். சொல்லுங்க முருகேஷ், என்ன சொல்றதுக்காக கால் பண்ணிருக்கீங்க? நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டேன் மேடம். ஓகே ஓகே. மேரேஜ் பண்ணி ஒரு 1.5 மந்த்ல 2 பேரும் ஒரு சின்ன பிரச்சனை. என்னங்க 1.5 மந்த்ல 2 பேரும் ஒரு சின்ன பிரச்சனையில பிரிஞ்சுட்டேன் மேடம். பிரிஞ்சுட்டேன்னா நான் அந்த பொண்ணை வந்து ரொம்ப மாதிரியா திட்டேன். ரொம்ப கெட்ட வார்த்தை பேசி அப்புறம் ரொம்ப ஒரு மாதிரியா பேசி அவங்கள சந்தேகப்படுற மாதிரி பேசி ஹலோ சொல்லுங்க முருகேஷ். திட்டி அப்புறம் அவங்க வந்து அவங்க அப்பா வீட்டுலயே போயிட்டாங்க. ஓகே. போனதுக்கு அப்புறம் எனக்கு அப்படி அவங்க போனதுல இருந்து எனக்கு சரியா என்ன பண்றேன்னு தெரியல. எனக்கு அவங்க நினைப்பாவே இருக்குது. அவங்க என் கூட இருக்கிறப்ப எனக்கு அந்த ஃபீலிங்லாம் தெரியல. அவங்க போனதுக்கு அப்புறம் என்னால சரியா சாப்பிட முடியல, தூங்க முடியல, ஒர்க் பண்ண முடியல. இப்போ இது நடந்து எவ்வளவு நாள் ஆகுது? அவங்க போய் இப்ப ஒரு 2 மாசத்துக்கு மேல ஆச்சு மேடம். 2 மாசம் ஆச்சு. ஆமா மேடம். ஓகே. சோ திருப்பி போய் பாத்தீங்களா அவங்கள? என்ன மேடம்? திரும்ப போய் பாத்தீங்களா? ஆமா மேடம். நான் அவங்கள வந்து அப்பா அப்புறம் ரிலேஷன் எல்லாரும் வச்சு பேசி கூட்டுற கொஞ்சம் அவங்க வீட்டுக்கு ட்ரை பண்ணி போனேன் ஒரு நாளைக்கு. சரி, என்ன சொன்னாங்க? அவங்க வீட்டுல என்ன சொன்னாங்கன்னா ஒய்ஃப் என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி நீ சந்தேகப்படுற மாதிரி பேசுறான். ஹலோ. சரிங்க. சந்தேகப்படுற மாதிரி பேசுறான், எனக்கு இவன் கூட வாழ முடியாது அப்படி இப்படி. நீங்க வந்து எல்லாரும் முன்னாடி வச்சு பேசாதீங்க. தனியா கூப்பிட்டுட்டு போயிட்டு ஒரு 1/2 hour உட்கார்ந்து பொறுமையா நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க, திருப்பி என்னென்ன நீங்க வந்து லவ் பண்றப்ப எப்படி இருந்தீங்க அப்படிங்கறத திருப்பி பேசி பாருங்க. கண்டிப்பா வந்து இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நீங்க அதுவும் கல்யாணம் பண்ணக்கு அப்புறம் நீங்க பண்ணது தப்புன்னு ரியலைஸ் பண்ணிட்டீங்க. சோ கண்டிப்பா வந்து நீங்க திரும்பி நான் வந்து அப்போ வந்து ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். என்னால அவங்க இல்லாம இருக்கவே முடிய மாட்டேங்குது. சூசைட் பண்ணிக்கிற ரேஞ்சுக்குலாம் போயிட்டேன்.
ஓகே ஓகே. ஆனா இப்போ வந்து என்கிட்ட இடையில பேசினாங்க ஒரு 2 days முன்னாடி வந்து அவங்க நம்பர் வந்து வேற மாதிரி ராங் நம்பர் மாதிரி எனக்கு மெசேஜ் பண்ணி அப்புறம் நான் ட்ரை பண்ணி அவங்க தான் பேசுறாங்கன்னு கண்டுபிடிச்சு நான் பேசினேன். சரி, என்ன சொன்னாங்க? அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கெட்ட வார்த்தை வச்சு திட்டுறாங்க. ஐயோ. ஆனா அவங்க ஃபர்ஸ்ட் கெட்ட வார்த்தையே பேச மாட்டாங்க. ஓகே. ஆனா அவங்க சொல்றாங்க நீ தான் என்ன இப்படி மாத்திட்ட. ஓகே சரி பரவாயில்ல, நீங்க திட்டுறத திட்டுங்க, வீட்டுக்கு வந்து திட்டுங்கன்னு சொல்லுங்க. திட்டுற நீ அப்படியா என்ன அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. ரொம்ப பரவாயில்ல, நீங்க திட்டு வாங்கிட்டு கடைசி வரைக்கும் ஒரே விஷயம் சொல்லுங்க, நீங்க எந்த அளவுக்கு அவங்கள லவ் பண்றீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஸோ கண்டிப்பா வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து 1 மாசம் 2 மாசம் கோவம் நிற்கும். திரும்ப திரும்ப அவங்க திட்ட நீங்க திரும்ப இதே சொன்னீங்கன்னா கண்டிப்பா அவங்க மைண்ட் செட் மாறிடும், திரும்ப உங்ககிட்டே வந்துருவாங்க. அவங்க எனக்கு தெரியல லேடிஸ் ஒரு வேளை முடிவு பண்ணிட்டாங்கன்னா. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. லேடிஸ் முடிவு பண்ண மேபி நீங்க எந்த அளவுக்கு வந்து அவங்கள கஷ்டப்படுத்திருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் எந்த சூழ்நிலை நீங்க அதை பண்ணீங்கன்னு கூட எனக்கு தெரியாது. பட் கண்டிப்பா நீங்க திரும்பி வந்து போய் சாரி சொன்னீங்க. நீங்க வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க டிஸ்கஸ் பண்ணி அண்ட் கொஞ்சம் இப்பத்துக்கு கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கனாலே நிறைய விஷயம் உங்களுக்கு கரெக்டா நடக்கும். நீங்க ஆனா ரெகுலரா பேசிட்டு இருங்க, பேசுறது மட்டும் நிப்பாட்டாதீங்க. ரெகுலரா அவங்க கால் பண்ணி பேசிட்டு இருங்க. பண்றேன் மேடம், ஆனா அவங்க ரிப்ளை எல்லாம் பண்ண மாட்டேன்றாங்க. அண்ட் நீங்க நேர்ல போய் பாத்துட்டு இருங்க, எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ. பாக்குறதுக்கு வாய்ப்பு இல்ல, நேருக்கு வீட்டுக்கே போனாலே பெரிய பிரச்சனை, அவங்க வீட்டுக்கு போனாலே பெரிய ப்ராப்ளம். அப்படியா? ஓகே ஓகே. நீங்க அதான் மேக்ஸிமம் நீங்க அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் நல்லபடியா பேசி பாருங்க, அதுதான் உங்களுக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரே விஷயம். வந்து பாக்க சொல்லி அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிருக்கேன். ஓகே ரைட். எனிவேஸ் ஆல் தி பெஸ்ட் யூ முருகேஷ். அண்ட் லைஃப்ல எப்பவுமே வந்து நம்ம பண்ற ஒரு தப்பு என்னன்னா, நம்ம கூடவே இருப்பாங்க, அப்ப அவங்களோட அருமை நமக்கு எப்பவுமே தெரியறது இல்ல. அண்ட் பிரிஞ்சு போறதுக்கு அப்புறம் தான் நமக்கு அந்த ஃபீல் தெரியுது, ஐயோ நம்ம ரொம்ப மிஸ் பண்ணிட்டோமே, நம்ம தப்பு பண்ணிட்டோமே வாழ்க்கையில. அண்ட் நம்ம வந்து எப்பவுமே வந்து ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிறப்ப அதோட அருமை என்னன்னு நமக்கு தெரியறது இல்லை. அண்ட் அடுத்து நமக்கு பெட்டரா தான் கிடைக்கும், நம்ம வந்து நல்லா தானே இருக்கும், நமக்கு என்ன, நமக்கு எந்த குறையும் இல்லை அப்படின்னு நினைப்போம். பட் நெக்ஸ்ட் அப்படின்னு நம்ம எப்போ போனாலும் லைஃப் எப்பவுமே ஒரு ப்ராப்ளம் தாங்க. நம்ம ஃப்ரெண்ட் என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ஹலோ. ஹலோ வணக்கம், உங்க பேரு? தமிழ் செல்வன். தமிழ் செல்வன், எங்கன்னு கால் பண்றீங்க? சேலம். சேலம். ஓகே சொல்லுங்க, என்ன சொல்றதுக்காக கால் பண்ணிருக்கீங்க? ஹலோ. எங்க உங்க போன் ஏன் இவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு? ஹலோ. சொல்லுங்க தமிழ் செல்வன். ஹலோ மேம். சொல்லுங்க. சரி ஓகே, நீங்க டிவி பார்த்து பேச போறீங்களா, என்கிட்ட பேச போறீங்களா? ரொம்ப நன்றிங்க. அண்ட் எப்பவுமே வந்து டிவி பார்த்து பேசாதீங்க, அண்ட் கால்ல பேசுங்க, அதை மியூட் பண்ணுங்க. ஸோ தட் லைன் கிடைச்சக்கு அப்புறம் எனக்கும் வந்து உங்ககிட்ட பேசணும்னு ஆசையா தான் இருக்கும். அண்ட் எனிவேஸ் நம்ம நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட் என்ன சொல்றான்னு பார்க்கலாம். ஹலோ. ஹலோ மேம். ஹலோ, ஹாய், வணக்கம்மா. ஹாய் வணக்கம் மேம், நான் மதுரையில இருந்து பேசுறேன். மதுரையில இருந்து பேசுறீங்க, என்ன பேருமா உங்களது? என் பேர் வந்து சித்ரா மேம். சித்ரா. சொல்லுங்க சித்ரா, என்ன சொல்றதுக்காகம்மா கால் பண்ணிருக்கீங்க? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் வந்து காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறேன் மேம். ஓகே ஓகே ஓகே, சொல்லுங்கம்மா, என்ன சொல்றதுக்காகம்மா கால் பண்ணிருக்கீங்க? மேம் நான் வந்து லவ் பண்ணி ஒருத்தவங்கள. ஓகே. அவங்க வந்து பாத்தீங்கன்னா நான் சொந்தக்காரவங்க தான். நான் வந்து சரிம்மா. பக்கத்து வீடு தான், அத்தை பையன் தான் வேணும். இருந்தாலும் எங்க வீட்டுல வந்து எதிர்ப்பு, யார் வீட்டுல ஏத்துக்கிற மாட்டேன்ட்டாங்க. நாங்க வந்து மேரேஜ் பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணி எல்லாம் அரேஞ்ச் பண்ணோம். ஆனா பாத்தீங்கன்னா அந்த பையன் வீட்டுல வந்து வேற இது ஃபிக்ஸ் பண்ணாங்க ஒரு பொண்ணை. ஃபிக்ஸ் பண்ணி நான் என்ன சொல்றேன், நாங்க சண்டை போட்டு நான் வேணான்னு விலகி வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல ஒரு வேற பொண்ணு பாக்குறாங்கன்னு தெரிஞ்சோடனே நானா போய் அவங்கள மீட் பண்ணி பேசினேன். அவங்க வந்து சரி நான் வந்து கண்டிப்பா உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ணாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து அவங்க வீட்டுல எல்லாரும் சேர்ந்து அந்த இன்னொரு பொண்ணை பாக்கிறதுக்காண்டி அவங்கள கூட்டிட்டு போயிட்டாங்க. சொன்னேன், உடனே வந்து அவங்க சொன்னாங்க நான் வந்து பொண்ணு வீட்டுல கண்டிப்பா நான் பேசுறேன், நான் இந்த மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்றேன், நான் பேசிட்டு உன்னை வந்து நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்தா வந்து அப்ப போனவங்க தான் இன்னும் வந்து ஒரு கால் பண்ணல, எதுவும் பண்ணல. 3 நாளா எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு தகவலும் எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு இங்க வந்துட்டாங்க. இன்னொரு எனக்கு என் வீட்டு கிட்டதான் இருக்காங்க. ஆனா வந்து எனக்கு இன்னும் ஒரு கால் பண்ணி என்ன நடந்துச்சு எதுவும் சொல்லல, எதுவுமே பண்ணல. அவங்க பாட்டு பேசாம இருக்காங்க. ஆனா வந்து கால் ட்ரை பண்ணா வேற யாரும் அட்டன் பண்ணி பேசுறாங்க. செல்லு வந்து அவங்க கையில இல்ல. நான் வந்து பக்கத்து வீடு தான்.
ஓகேம்மா. அதான் என்னன்னா நான் வந்து இப்ப என்னால எதுவுமே செய்ய முடியல. அதான் எனக்கு இப்ப என்ன பண்றேன்னு ஒன்றும் புரியல. ஓகே ஓகே. பக்கத்து வீடு தான் பாத்தீங்களா? பார்க்க முடியலையா? இல்ல பாப்போம், அடிக்கடி பாப்போம். அது வந்து நானும் பேசிக்கிற மாட்டேன், அவங்களும் பேசிக்கிற மாட்டாங்க. சரி, இப்போ இத்தனை நாள்ல பாக்கலையா? அந்த அந்த போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்களா இல்லையா? போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம் மேம். 3 நாள் அவங்க வந்து வீட்டு பக்கம் வரவே இல்ல. என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு வந்துட்டாங்க. வந்த பிறகும் பார்த்தோம். பாக்குறாங்க, நானும் பாக்குறேன். ஆனா ஃபர்ஸ்ட் எல்லாம் என்னை பார்த்தா நல்லா பேசுவேன். இப்ப என்னை பார்த்தா கூட பார்க்காத மாதிரி கண்டுக்கிறாம போறாங்க. அவங்களுக்கு அடுத்த மாசம் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஓகே. அதான் எதனால இப்படி எனக்கு எதுவும் புரியல மேம். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு வந்து அப்பா கிடையாது. நான் வந்து என்ன சொல்றது, என்னால எந்த ஒரு முடிவு எடுக்க முடியல. படிப்புல கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. என்னால எதுவுமே செய்ய முடியல. உங்களுக்கு ஏதாவது அக்கா, தங்கச்சி, தம்பி இருக்காங்க. எனக்கு வந்து 3 சிஸ்டர் இருக்காங்க. எனக்கு அப்புறம் ஒரு பிரதர் இருக்கான். அவங்கலாம் இப்ப மேரேஜ் ஆயிடுச்சு. நானும் என் தம்பி மட்டும் தான் வீட்ல இருக்கோம். சரிம்மா. இப்போ வந்து நீங்க லைக் அவர்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல அவர்கிட்ட பேசிருங்க. என்ன பிரச்சனை, எதுக்காக வந்து இப்படி அவாய்ட் பண்றாங்கன்னு கேளுங்க. இல்ல அந்த கல்யாணம் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா ஒரே விஷயம் தான்மா நான் சொல்றேன். உங்களுக்கு வந்து லைஃப் இன்னும் எப்பவுமே வந்து நீங்க இன்னும் ரொம்ப சின்ன பொண்ணு, லைஃப் நிறைய இருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜ்ல வந்து லவ் வரும். பட் இப்பவே வந்து வேணான்னு அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் வந்துச்சு அப்படின்னா நீங்க வேணான்னு சொல்லிட்டு வந்துருங்க. ஓகே மேம். இல்ல நான் அப்படிதான் நான் வேணாம்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து என் அம்மா முக்கியம், என் படிப்பு. ஏன்னா எனக்குன்னு ஒரு இது இல்லாதப்ப நான் போக முடியான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா பக்கத்து வீடுனால என்னால எதுவுமே செய்ய முடியல. நீங்க வந்து தைரியமா இப்பதான் இருக்க வேண்டிய டைம். இப்ப வந்து வெளியில உள்ள எவ்வளவு வலி இருந்தாலும் வெளியில வந்து ரொம்ப தைரியமா நீங்க வந்து காட்டிக்க வேண்டிய டைம் இதுமா உங்களுக்கு. நல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க படிப்பு கான்சென்ட்ரேஷன் இருக்காது. பட் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கண்டிப்பா அது வரும். வரத்துக்கான எல்லா இதுவும் முயற்சியும் நீங்க எடுங்க. ஏன்னா வீட்டுல வந்து அப்பா இல்ல சொல்றீங்க. சோ நீங்க தான் வந்து தைரியமா வந்து லைஃப்ல நல்லா வந்து காட்டணும். சரிங்களா? கண்டிப்பா வந்து நல்ல பையன் எப்பவுமே வந்து கண்டிப்பா உங்களை அவ்வளவு லவ் பண்ணாருன்னா உங்ககிட்ட வந்திருக்கணும் அவரு. சோ அப்படி வரல அப்படிங்கிறப்போ ஏதோ ஒண்ணு நடந்திருக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. எனக்கு எதுவுமே தெரியல. அடுத்த மாசம் உங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து இவங்களோட சம்மதம் இல்லாம ஃபிக்ஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. அண்ட் திரும்பவும் ஏமாறுறது வந்து கரெக்டான ஒரு விஷயம் கிடையாதுமா. ஓகே, ஜஸ்ட் லீவ் இட். அப்படியே விடுங்க. தேவையில்லை, நீங்க தூக்கி போடுங்க. கரெக்டா இருக்கும் அப்போ. சரிங்களா? ஓகேம்மா, பி போல்ட். ஓகே, ஓகேம்மா, பை, குட் நைட். ஹலோ, வணக்கம் மேடம். வணக்கம் சார். உங்க பேரு? நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம். உங்க ப்ரோக்ராம எவ்வளவு பாத்துக்கிட்டு இருக்கோம். சவுதி அரேபியால இருந்து பேசுறேன், ராதாகிருஷ்ணன். வாவ், thank you so much for calling from Saudi Arabia. ஓகே, எப்படி இருக்கீங்க சார்? உங்க ப்ரோக்ராம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கேன் மேடம். thank you so much. சொல்லுங்க சார், ஏதாவது சொல்றதுக்காக கால் பண்ணிக்கீங்க அந்த விஷயம்? இல்ல, நம்ம வந்து 21ல வந்து இப்போ நமக்கு 31 ஆகுது ஏஜ். நம்ம 21ல இருந்து 25 வரையும் ஒரு பொண்ணை லவ் பண்ணோம். ஓகே. அப்ப சிங்கப்பூர்ல இருந்தோம். ஓகே. அப்புறம் அந்த பொண்ணுக்கு வேண்டி சிங்கப்பூர்ல விட்டு வந்தோம். அந்த பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணிட்டாங்க. நல்ல ஜாப் கிடைச்சது சிங்கப்பூர்ல. போயிட்டு இருந்தது. அந்த பொண்ணுக்காண்டி அப்புறம் வர சொன்னாங்க. மேரேஜ் எங்க வீட்டுல பாத்துட்டாங்க, நீங்க வந்துருங்க அப்படின்னாங்க. அப்புறம் வந்தோம். நாங்க வந்து போய் அப்புறம் ஜெயில எல்லாம் போயிட்டு தான் வந்தேன் சிங்கப்பூர்ல இருந்து. அப்புறம் 2 மந்த் ஜெயில இருந்துட்டு வந்து பார்க்கும்போது ஊருக்கு வந்து பாக்குறேன் மேரேஜ் பண்ணிட்டாங்க. அப்படியே ஒண்ணுமே சொல்லிக்க முடியாம மைண்ட் அப்படியே சேஞ்ச் ஆன மாதிரி அப்படியே போயிட்டு அப்புறமேல என்னடா பண்றது அப்படின்ட்டு அப்புறம் அங்க எங்க போயிட்டு டிரைவரா இருந்தேன் மேடம். இப்பயும் சவுதியில டிரைவரா தான் இருக்கேன். இப்ப வந்து நான் லவ் பண்ண பொண்ணோட இப்ப நம்மள லவ் பண்ண பொண்ணு வாழ்க்கை ரொம்ப இன்ட்ரெஸ்டா போய் நல்லா இருக்கு. நமக்கு ஒரு பேபி 1 இயர் ஆகுது. மேரேஜ் ஆயிட்டு மேரேஜ் ஆகி இப்ப பேபி வந்து 1 இயர் ஆயிட்டு நான் இப்ப வந்து சவுதி பேபி வந்து பிறந்து ஒரு 30 டேஸ்ல தான் நான் இங்க வந்தேன், சவுதி வந்தேன். இப்ப நல்லா இருக்காங்க. சூப்பருங்க, வெரி குட். இதே மாதிரி தான் வந்து எப்பவுமே நீங்க சொன்ன ஒரு விஷயம் தான், நம்மள லவ் பண்றவங்க தான் நம்மள சந்தோஷமா வச்சுக்க முடியும்.
ஆமா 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 மேடம். அதான் நீங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு சரி ரைட்டு அப்படின்ட்டு உங்க ப்ரோக்ராம் எப்படியா இருந்தாலும் மேடத்திட்ட இப்போ இங்க வந்து சவுதிலையும் டிரைவரா தான் இருக்கேன். ஓகே. மேடத்தை ட்ராப் பண்றதா ஏர்போர்ட்ல கொண்டு போய் வெரி நைஸ் ஏர்போர்ட்ல ட்ராப் பண்றது, வேற ஏதாச்சும் வேற பிக்கப் பண்றது. அது எப்படியா இருந்தாலும் வெள்ளிக்கிழமை உங்க ப்ரோக்ராம் பாக்குறதுக்காண்டி லீவ் போட்டுறது. ஆஹா, தேங்க் யூ so much சார். நிஜமாவே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ வந்து இங்க வந்து 7 மணி ஆகுது. அது அதுக்காண்டி உங்க ப்ரோக்ராம் பார்க்காம இருக்கிறது மேடம். ரொம்ப சந்தோஷம் சார். அண்ட் எப்பவுமே உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. அண்ட் இதே சந்தோஷத்தோட நீங்க லைஃப் லாங் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓகே மேடம். தேங்க் யூ so much சார். தேங்க் யூ சார். குட் நைட். ரைட், ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயங்க. வந்து இந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. அண்ட் ஈவன் வெளிநாட்டுல இருந்து கூட இந்த ப்ரோக்ராம் பாக்குறதுக்காக லீவ் எல்லாம் போடுறேன்னு சொல்றாரு. ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா வந்து நம்ம லைஃப்ல வந்து நம்ம ஜேர்னி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ப்ரோக்ராம்ல நமக்கு ரெகுலரா வாட்ச் பண்றவங்க அப்படின்னு ஒரு பீப்புள் இருக்காங்கன்னா அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். நம்ம நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட் என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ஹலோ ஹலோ, வணக்கம் மேடம். நான் ரகு பேசுறேன் மேடம். நான் கோயம்புத்தூர்ல கால் பண்றேன். சொல்லுங்க ரகு. சொல்லுங்க மேடம். நான் வந்து ஒரு பொண்ணை 6 மந்த்ஸா லவ் பண்றேன். சரிங்க ரகு. அந்த பொண்ணு வந்து அவங்க ஃப்ரெண்ட் சொல்றாங்களா இல்ல அவங்க வீட்ல சொல்றாங்கன்னு தெரியல, கால் பண்ண அவாய்ட் பண்றாங்க மேக்ஸிமம். இப்ப சரி, எத்தனை மாசமா லவ் பண்றேன்னு சொன்னீங்க? ஒரு 6 மந்த்ஸா மேடம். 6 மந்த்ஸா? எப்பல இருந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க? இப்போ ஒரு 2 வாரம் மேடம். 2 வாரமா? என்ன ரீசன்? என்ன ரீசன்னா சண்டை போட்டீங்களா? சொல்றாங்க. சண்டை போட்டீங்களா? இல்ல மேடம், நானும் சண்டை போடல. ஓகே. அந்த பொண்ணு சொல்றாங்க நீங்க உங்க சின்ன பையன் மாதிரி தெரியுறீங்க, பார்க்க தெரியுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதான் என்ன பண்றேனே தெரியல மேடம். சரி, அதுக்கு நீங்க என்னங்க பண்ண முடியும்? அது லவ் பண்றப்போ யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்ல. சின்ன பையனா இருக்கு. அந்த பொண்ணுமே சொன்னாங்க, லவ்வா சொன்னாங்க மேடம். இல்ல அதுதான் சொல்றேன், அவங்களும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே அப்போ. இல்ல மேடம், அது என்ன பண்றேன்னு தெரியல மேடம். நான் ரொம்ப சின்சியரா தான் லவ் பண்ணேன். சரி, இப்ப 2 வாரமா பேசாம இருக்கீங்களா அப்போ? ஆமா மேடம். ஓகே ஓகே. எப்படி இருக்கு? ரொம்ப கஷ்டமா இருக்கா? ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம். சரி சரி ரகு, ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் நீங்க வந்து அவங்க கிட்ட திரும்பி பேசி பாருங்க. என்னதான் இதோட ரியல் ஐடியா அப்படிங்கறது உங்களுக்கு தெரியட்டும். சரி மேடம். ஏன்னா வந்து கண்டிப்பா 6 மந்த்ஸ் அது ரொம்ப ஃபீல் பண்றீங்க. அண்ட் லவ் வந்து எப்பவுமே வந்து மாறிட்டே இருக்கோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் கூட எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் நீங்க அவங்க கிட்ட திரும்பி பேசி பாருங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு நீங்க அதுக்கப்புறமா ஒரு டிசிஷன் எடுங்க. என்ன டிசிஷன் எடுக்கணும்னே தெரியல மேடம். டிசிஷன் அவ்வளவுதான். என்ன ரகு, ஏன்னா வந்து பிடிச்சிருக்கு கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னா தான் நம்ம பண்ண முடியும். பிடிக்கல நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து ஃபோர்ஸ் பண்ணி பண்ண முடியாது இல்லையாப்பா? தேங்க்யூ ஸோ மச் ஃபார் காலிங் ரகு. அண்ட் எஸ், நம்மளோட லைஃப் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எவ்ரி டைம் நான் சொல்ற மாதிரிங்க நம்ம யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. லவ் அப்படிங்கிறது வந்து அதுவா நடக்கணும். அண்ட் அவங்களும் ஆசைப்பட்டுதான் நம்ம கூட இருக்கணும். அண்ட் அது ஏன் இப்போ எல்லாம் ரொம்ப சீக்கிரமா மாறுது அப்படிங்கிறதே புரியாத ஒரு விஷயமா இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ஹலோ ஹலோ மேடம். ஹலோ, ஹாய், வணக்கம். திருப்பூர்ல பேசுறேன் மேடம். சொல்லுங்க சார், உங்க பேர்? சதீஷ் மேடம். சதீஷ். ஆமாங்க. ஓகே, சொல்லுங்க சதீஷ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னங்க மேடம்? என்ன பண்றீங்க? இங்க ஜாப் கம்பெனி நடத்திட்டு இருக்கேங்க. சரிங்க சரிங்க, சொல்லுங்க சதீஷ், என்ன சொல்றதுக்காக கால் பண்ணிருக்கீங்க? மேடம், லவ் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு மேடம், அதான் சரி. சரி, என்ன என்ன எக்ஸாக்டா என்ன ப்ராப்ளம் ஆச்சு? எதனால வந்து இந்த ஒரு பிரேக்கப்? அது இந்த மாதிரி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சுங்க மேடம். 6 மந்த்தா லவ் பண்ணோம் 2 பேரும். திடீர்னு என்னன்னு தெரியல, அவங்க வீட்டுல மேரேஜ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ அவங்களே அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா பேச? ஆமாங்க மேடம். அதுக்கப்புறமேட்டு கால் பண்றதே இல்லைங்க மேடம். நீங்க கால் பண்ணீங்களா? நான் கால் பண்ண கட் பண்றேங்க மேடம். சிம் கார்டு மாத்திட்டாங்க. அப்போ ஓகே, ரொம்ப சந்தோஷம். நீங்க அப்படியே வந்து அந்த விஷயத்த அப்படியே டோட்டலா விட்டுருங்க. ஏன்னா லவ் அப்படிங்கிறது வந்து இப்பெல்லாம் என்ன ஆயிடுச்சுனாங்க, 5 மாசம் 6 மாசம் தாண்டி 1 வருஷம் தாண்டிடுச்சுன்னா கண்டிப்பா ஒரு அளவுக்கு வந்து அதெல்லாம் வந்து சக்சஸ் அப்படின்னு எடுத்துக்கிற அளவுக்கு இப்போ வந்து ரொம்ப ஷார்ட் ஆயிடுச்சு லவ் பீரியட். இல்ல மேடம், சின்சியரா பண்ணாங்க மேடம். அதுதான் சின்சியரா பண்ணாங்க. பட் இப்போ வந்து அதுதான் பிரச்சனை. நம்ம சின்சியரா லவ் பண்றது கூட கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பண்ணணும் இல்லையா?
ப்ராப்ளம் வந்தாலும் வரலனாலும் இல்ல வந்து வீட்ல நம்ம வந்து சொல்லி புரிய வச்சு கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு நமக்கு ஒரு தைரியம் இருக்கணும். அது முதல்ல ஆரம்பத்துல சொன்னாங்க மேடம், எது வந்தாலும் நம்ம 2 பேரும் கண்டிப்பா பிரிய கூடாது அப்படின்னாங்க மேடம். இப்ப கேட்டா பேரண்ட்ஸ் சொல்றாங்க, அது சொல்றாங்க, இது சொல்றாங்க. ஐயோ, நீங்க ரொம்ப ஹர்ட் ஆயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சதீஷ். சதீஷ் சொல்லுங்க மேடம். ஓகே, ஒரு நிமிஷம் அப்படியே கூல் டவுன் ஆகுங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க. அவங்களை எங்கேயாவது பாக்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா? மீட் பண்ண முடியுமா? வாய்ப்பு கம்மிங்க மேடம். அவங்க வீட்டை விட்டு வெளியே வர முடியறாங்க. இப்ப கேட்டா அவங்க பேரண்ட்ஸ் விட மாட்டேங்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு மூலமா தான் பேசிட்டு இருக்கேன். பட் நீங்க உண்மை இவ்வளவு ஃபீல் பண்றீங்கன்னு இன்கேஸ் அவங்க இந்த ப்ரோக்ராம் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா தெரியும்னு நினைக்கிறேன். ஃபீல் ரியலி ஐ அம் சோ சாரி. நான் வந்து இன்னும் அவசரப்பட்டு பேசிட்டேனோ அப்படின்னு நீங்க நிஜமா ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அவங்க கண்டிப்பா வந்து உங்களை மிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இவ்வளோ லவ் பண்றீங்க, ஒரு பையன் வந்து இவ்வளோ ஃபீல் பண்ணி கேட்கறதே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சதீஷ். தேங்க்ஸ் ஃபார் காலிங். எஸ், லைஃப் அகேன் அண்ட் அகேன் அண்ட் அகேன் எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது ஒருத்தங்க ட்ரூவா இல்லையோ இல்லை வந்து ஏதாவது சுச்சுவேஷன்ல வந்து இந்த மாதிரி பிரச்சனையில மாற்றப்போ எவ்வளோ கஷ்டமா இருக்கு இல்லைங்க. ஃபீல் வெரி பேட் ஃபார் ஹிம். நம்ம நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட் என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ஹலோ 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 ஹாய், வணக்கம். ஹாய் ரம்யா, நான் தஞ்சாவூர்லேருந்து கால் பண்ணுறேன். ஹாய், வாட்ஸ் யுவர் நேம்மா? என் பேர் பிரியா. நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், இப்போ தான் முடித்தேன். ஓகே. ஆக்சுவலாக என் கூட படித்த ஒரு பையன் பேர் வேணா. ஓகே. அவரு நானும் ஒரு 1 இயர் ஃப்ரெண்ட்ஸாக ரொம்ப க்ளோஸாக பழகணும். இப்போ ஒரு 3 மந்த்ஸ் பேக் வந்து ப்ரப்போஸ் பண்ணோம். ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா அவரும் ஓகே சொல்லிட்டாரு. பட் அவர் வந்து வேற பிராமின் கேஸ்ட். அவர் சொல்றாரு என்னோட கேஸ்ட்ல வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸா இருப்பாங்க, அதாவது நீ அங்க வந்தா ஒதுக்கி வைப்பாங்க அந்த மாதிரி சொல்லி என்ன அவாய்ட் பண்ணாரு. பட் ஆனா நானும் உன்னை லவ் பண்றேன், நீ இல்லாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல போய் பேசினாரு. அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, சப்போஸ் நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு அவங்க அம்மா அவரை மிரட்டுறாங்க. ஸோ இப்போ அவங்க வீட்டுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்ன அவர் மேரேஜ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக அவசர அவசரமா பொண்ணை பார்த்து இப்போ டேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அவன் அழறான், என்னால முடியாது, ஆனா நான் எங்க அம்மாக்காக இதை ஓகே பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அழறான். எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. ஓகே, ரொம்ப டஃப்பான ஒரு சிச்சுவேஷன் தான் இல்ல இது? அவன் அம்மாக்காக பாக்குறான். அம்மா அந்த மாதிரி முடிச்சிருவாங்களோன்னு பயப்படுறான். ஆனா என்னையும் விட முடியாம அழறான். ஓகே, இந்த பையனுக்கு என்னம்மா ஏஜ் ஆகுது? எனக்கு வந்து 23, அவருக்கு வந்து 27. 27. ஓகே, 27ல வந்து கண்டிப்பா போல்டா டிசிஷன் எடுக்க முடியும். பட் என்னன்னா அம்மாவோட சென்டிமெண்ட்ல இப்படி இருக்கிறதுனால வந்து பிளாக்மெயில் தான் பண்றாங்களா இல்ல நிஜமாவே அந்த மாதிரி ஏதாவது பண்ணிப்பாங்களான்னு ஒரு பயம் இருக்கும் தானே? கண்டிப்பா இருக்கும். எனக்கு புரியுது அவன் சிச்சுவேஷன். பட் பிடிக்கலன்னா பிடிக்காம அவங்க கல்யாணம் பண்ணியும் அது வேஸ்டான ஒரு லைஃபா தான் இருக்கும் இல்ல? அவன் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் ஒரு நடப்பணமா இருந்தாலும் பரவாயில்ல, என் அம்மா சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். ஓகே, ஸோ இப்போ இந்த மாதிரி சிச்சுவேஷனை வந்து எப்படி என்ன மாதிரி யோசிக்கணும்னா, ஏன்னா நீங்க வந்து ஆஸ் அ ஃப்ரெண்ட் நான் உங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, யூ கிளியர் யுவர் மைண்ட். பிகாஸ் இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல யூ கேனாட் டூ எனிதிங். ஏன்னா அவர் போல்டா இருக்கணும், இல்ல அப்படின்னு சண்டை போடணும். இந்த 2 வருஷம் ஆனாலும் சரி, 3 வருஷம் ஆனாலும் சரி, எனக்கு கல்யாணம் வேண்டாம், ஓகே உங்களுக்கு அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணக்கூடாது, நான் வீட்டுல தனியா இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபைட் பண்ற அளவுக்கு அவருக்கு அந்த விஷயத்துல வந்து ஒரு ஹோல்ட் இருக்கணும். அப்படியே சொல்லி பார்த்துட்டான். அவங்க அம்மா வந்து ஒரு டேப்லெட் போடலனாலும் ஏதோ சம்திங் பேரலிசிஸ் சம்திங் ஏதோ ப்ராப்ளமா, நீ இப்போ இந்த மேரேஜ் பண்ணிக்கலன்னா நான் அந்த டேப்லெட் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அது கம்ப்ளீட்டா ஒரு இமோஷனல் பிளாக்மெயில் தான். ஓகே, இப்போ அதனால அவன் என்கிட்ட பேசுறதே இல்ல. ஓகே ஓகே, இல்லம்மா, ஐ திங்க் இட் இஸ் பெட்டர் வந்து நீங்க இந்த மாதிரி கேட்டு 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 இன்னும் இமோஷனலா அப்செட் ஆகாம கொஞ்சம் நீங்க வந்து விலகி வந்து நின்னு பாக்குறதே பெட்டர்னு எனக்கு தோணுது. ஹலோ, ரைட், நம்ம அடுத்த ஃப்ரெண்ட் வெயிட் பண்றாங்க, என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ஹலோ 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 ஹாய். ஹாய், என் நேம் அனுஷா. அனுஷா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஐ அம் குட் டு அனுஷா, thank you so much. எங்க இருந்து கால் பண்றீங்கம்மா? நான் சென்னையில இருந்து கால் பண்றேன். ஓகே, சென்னையில இருந்து. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அனுஷா? நான் பிகாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஓகே, ஹையர் ஸ்டடீஸ் ஏதாவது பண்றீங்களா? இல்ல, அப்படி எதுவும் பண்ணல, வீட்ல தான் இருக்கேன். ஓகே அனுஷா, சொல்லுங்க அனுஷா, என்ன சொல்றதுக்காக கால் பண்ணிருக்கீங்கம்மா?
ஆக்சுவலி எனக்கும் எங்க அத்தை பையனுக்கும் மேரேஜ் பண்ணலாம்னு இருந்தாங்க. ஓகே. நாங்க 5 இயர்ஸா பேசி பழகிட்டு இருந்தோம். சடனா இப்போ ஜாதகம்ன்ற ஒரு ப்ராப்ளம் வந்தது. அது பார்த்தா பொருத்தம் இல்லை, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னால அவரை ஈஸியா மறக்க முடியல. ஸோ என்ன பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. ஓகே. அவர் என்ன சொல்றாங்க? வாட் இஸ் ஹீ சேயிங்? அவரு பண்ணிக்கலாம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு அப்படின்றாரு. இல்லாட்டி நீ வேற இடம் பார்த்தா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாரு. என்னால எந்த முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. அதுதான். கொஞ்ச நாள்னா எவ்வளவு நாள் கேட்டீங்களா? இன்னும் ஒரு 2 years வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. உங்க வீட்ல எந்த மாதிரி அக்செப்ட் பண்ணுவாங்களா 2 years வெயிட் பண்ண? எங்க வீட்ல இந்த இயர்க்குள்ளே முடிக்கணும் சொல்லி ரொம்ப கம்பல் பண்றாங்க. ஓகே ஓகே. மேபி நீங்க ட்ரை மேக்ஸிமம் பண்ணா நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் முடியுமா? ஆனா இல்ல, இப்போ ஜாதகம்னு ஒரு ப்ராப்ளம் வருது. அது இந்த இயர்க்குள்ளேயே முடிச்சிடணும், இப்பதான் அந்த பலன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே ஓகே ஓகே. பட் அனுஷா, இது உங்க வீட்ல சொல்ற டிசிஷன் தான் உங்களுக்கு கரெக்ட்னு உங்களுக்கு தோணுதா? எனக்கு கரெக்டான இருக்க முடியல. அவர் பேச்சு நம்பினா அவர் வருவாரா வரமாட்டாரான்ற கூட ஒரு நம்பிக்கை இல்லாம அவர் சொல்றாரு. ஓகே. அதான் சரி உங்ககிட்ட ஒரு அட்வைஸ் கேட்கலாம் சொல்லி கால் பண்ணேன். கரெக்ட் அனுஷா. ஆக்சுவலா வந்து நீங்க ரொம்ப தெளிவா யோசிக்கிறீங்க. you're very clear. பட் உங்க வீட்ல என்ன சொல்றாங்களோ I think that is the best decision ma, because அவர் உங்களை கண்டிப்பா மிஸ் பண்றாரு அப்படின்னா இமீடியட்டா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. 2 years வெயிட் பண்ண வேண்டிய அவசியமும் இல்ல. ரைட்? ஆமா கரெக்ட். சோ அப்படி இருக்கிறப்போ பெட்டர் நீங்க வந்து உங்க வீட்ல என்ன சொல்றாங்களோ. அவரு என்ன வந்து இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட பார்த்ததே இல்லை. நான் சொல்லுவேன் வந்து பாருங்கன்னா வரவே மாட்டாரு. எங்க வீட்டுல எல்லாம் என்ன சொல்றாங்க, அவருக்கு மேல பாசமே இல்ல, சும்மா ஒரு டைம் பாஸ் உங்ககிட்ட பேசுறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ சரி வீட்டுல பெரியவங்க பார்த்து பண்ணி வைக்கிறது நல்லா இருக்குமா, நல்லாதான் இருக்குமான்ட்டு ஒரு புரியல. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டா அவங்க உன்னோட லைஃப் நீதான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி உங்ககிட்ட ஒரு அட்வைஸ் கேட்டா. அனுஷா ஆக்சுவலா வந்து வீட்ல பாக்குறது வந்து ஓரளவுக்கு கரெக்டா தான் மேட்சா பாப்பாங்க. பட் பாக்குறது என்னவோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா அதை ஓகே பண்ணுங்க. சரி ஓகே. ஏன்னா அவங்க காட்டிட்டு இது ஓகேன்னு அவங்கள டிசைட் பண்ண விடாதீங்க. அவங்க ஆப்ஷனுக்கு விடுங்க. பட் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை ஃபைனலா வச்சுக்கோங்க. சரி ஓகே. ஓகேமா. ஆல் தி பெஸ்ட் யூமா. பை பை. குட் நைட். ரைட். she's got a very cute voice. அண்ட் எஸ், நம்மளோட லைஃப்ல வந்து பெண்கள் இவ்வளோ தெளிவா அனுஷா மாதிரி இவ்வளோ கிளியரா யோசிக்க பழகிட்டாங்க அப்படின்னாலே வந்து அவங்களோட லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். பட் எங்கேயாவது ஒரு சிஸ்டர் மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி யாராவது ஒரு பேக்கப் இருந்துட்டே இருந்தா லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட் என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ஹலோ ஹலோ ஹலோ. ஹாய் வணக்கம். ஹாய் மேம். உங்க பேரு? பிரகாஷ் மேம். பிரகாஷ். எங்க கால் பண்றீங்க? சென்னை வேலைச்சேரி. சென்னை வேலைச்சேரி. சொல்லுங்க பிரகாஷ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீ என்ன சொல்றதுக்காக கால் பண்ணிருக்கீங்க? சாஃப்ட்வேர் இன்ஜினியர் மேம். ஓகே. ஒரு பொண்ணு லவ் பண்ணேன். ஓகே. ஹலோ. யா சொல்லுங்க பிரகாஷ். நான் ஒரு லவ் பண்ணேன் மேம் 8 months. ஓகே. அவங்களும் லவ் பண்ணாங்க. ரொம்ப சீரியஸா தான் லவ் பண்ணாங்க. சரிங்க. என்ன ரீசன் தெரியல. லாஸ்டா அதான் ஒரு டைம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது யாரோ அவங்க மாமா எடுத்தாங்க. ஓகே. எடுத்தது யாருன்னு கேட்டதுக்கு அவங்க ஏதோ பேசுற என்ன திட்டாங்க. அப்புறம் சரி வச்சுட்டு உடனே திரும்ப அவங்களுக்கு கால் பண்ணும்போது எதுக்கு எங்க மாமா இருக்கும்போது கால் பண்ணேன், எதுக்கப்புறம் பேச தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். எப்படிங்க உங்களுக்கு தெரியும் அவங்க வீட்டுல மாமா இருக்காங்களா இல்லையான்னு? தெரியலைங்க மேம். அது எப்பயும் பண்ற டைமுக்கு தான் பண்ணேன். ஒரு எடுத்து இந்த மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்க பார்த்தாலும் பேச மாட்டாங்க. முகத்துல அடிச்ச மாதிரி ஒரு மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. எவ்வளவு டைம் ட்ரை பண்ணி பேசும்போது கூட பேச மாட்டேன்றாங்க. என்ன ரீசன்? லவ் பண்றவங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் உரிமை இருக்கும் தானே? அப்புறம் இந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு எப்படி தெரியும் யார் அவங்க பக்கத்துல இருக்காங்க இல்ல அப்படிங்கறது? பர்சனல் போன் அப்படிங்கறது பர்சனல் போன்ல பண்ணீங்களா இல்ல லேண்ட்லைன் அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்களா? பர்சனல் போன் தான் மேம். அப்புறம் பர்சனல் போன்ங்கிறது பர்சனலா யூஸ் பண்ற ஒரு விஷயம் தானே? ஆமா மேம். அவங்க வந்து அது ஏற்கனவே சில ரீசன்லாம் கேள்விப்பட்டேன். அது என்னன்னு தெரியல. சரி. ஆக்சுவலா பிரகாஷ், எனக்கே வந்து நீங்க சொன்னதுக்கு அப்புறம் சில விஷயங்கள் வந்து அது கரெக்டா இல்லையான்னு எனக்கு தோணல. பட் நீங்க உங்க மேல எந்த தப்பும் இல்லைங்க. நீங்க வந்து கரெக்டா இருக்கீங்க அண்ட் கரெக்டா இருந்திருப்பீங்கன்னு இப்போ வந்து நீங்க நிஜமா ஃபீல் பண்றதுல எனக்கு தெரியுது. இப்ப கூட நான் உங்களை பார்க்க போனேன்னா
பேசவே போயிட்டேன், கிட்ட பேசவே போயிட்டேன். அப்படி நிக்காம அவமானு போய் நேர்ந்துட்டாங்க. ஓகே ஓகே. அதுக்கப்புறமும் நிறைய டைம் போனேன், பேசலான்னு போனேன். என்னால பேச முடியல என்னால. அவங்களும் பேச முகத்துல அடிச்ச மாதிரி போயிட்டாங்க. ஓகே. நெக்ஸ்ட் டைம் நீங்க அவங்கள பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல நடந்து போயிட்டே இருங்க. ஏன்னா இது வந்து டிட் ஃபார் டாட்டோ இல்ல வந்து நான் வந்து தப்பா சொல்லி கொடுக்குறேன்னு ஒரு விஷயம் கிடையாதுங்க. இல்ல சொல்லுங்க. உங்க நீட்ஸ் நான் பாத்துருக்கேன் மேம். நீங்க சொல்றது நிறைய அட்வைஸ்லாம் நான் கேட்டுட்டு இருக்கேன். ஓகே. பட் ஆனா இந்த விஷயம் என்னால புரிஞ்சிக்கவே முடியல மேம். நான் எவ்வளோ பண்ணாலும் வீட்டுக்காக எவ்வளவு கொடுத்துட்டு நமக்காக பண்ணணும் அப்படின்னு செஞ்சாலும் அந்த பொண்ணு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. ஆனா மறக்கவே முடியல மேம் என்னால. அண்ட் எப்பவுமே நம்மளோட மனசு எப்படி தெரியுமா, நம்மள யார் அதிகமா ஹர்ட் பண்றாங்களோ அவங்களதான் நம்ம அதிகமா நினைப்போம். எங்கேயாவது யாராவது நம்ம நல்லா பார்த்திருப்பாங்க, பட் அவங்கள நம்ம மதிக்கவே மாட்டோம், திரும்பி கூட பார்க்க மாட்டோம். அது ஹியூமன் நேச்சர், அது ஒன்றும் மாற்ற முடியாது. பட் இந்த விஷயத்துல வந்து நீங்க அவங்க பேசவே விரும்பல அப்படிங்கிறப்போ இட் இஸ் ஜஸ்ட் பெட்டர் யூ அவாய்ட் ஹர் அண்ட் நீங்க உங்க லைஃப்பை வந்து கிளியரா பாத்துக்குங்க. Yeah, all the best to you, Prakash. Thank you so much for calling. Right, yes, நம்மளோட லைஃப் எப்பவுமே வந்து நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கணும். அண்ட் என்னோட ஒரு மென்டார், என்னோட ஒரு ரொம்ப மென்டார் மாதிரி நினைச்ச ஒருத்தங்க வந்து எனக்கு சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சந்தோஷம் அப்படிங்கிறது நம்மளோட பீரோவோட சாவி வந்து நம்ம கையில இருக்கணும், அடுத்தவங்க கையில இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுல எவ்வளவு அர்த்தம் இருந்துச்சுன்னு எனக்கு அப்போ புரிஞ்சுது. ரைட், நம்ம நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஹலோ ஹலோ, வணக்கம். உங்க பேரு? வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். சொல்லுங்க சார், உங்க பேர் சார்? நடராஜன் மேடம். சார்? நடராஜன். ஓகே, சொல்லுங்க சார், எங்க இருந்து கால் பண்றீங்க? இப்போ நான் பஸ் ஸ்டாண்ட் கால் பண்றேன். ஓகே, சொல்லுங்க சார், என்ன விஷயம் சொல்றதுக்காக கால் பண்ணிருக்கீங்க? மேடம், நான் வந்து போலீஸ் கான்ஸ்டபிள் நானு. ஓகே. 1970 டேட் ஆஃப் பர்த் மேடம். சரிங்க சார். 39 இயர்ஸ் ஓல்டு நானு. ஓகே, சொல்லுங்க சார். ஹலோ, சொல்லுங்க சார், கேக்குது. அப்ப என்னோட பொண்ணு வந்து 9th ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. ஓகே. 9th ஸ்டாண்டர்ட் படிக்கிற பாப்பா. ஓகே சார். ஓகே. பையன் வந்து 6th படிக்கிறாங்க. ஓகே, சொல்லுங்க சார். ஹலோ. பையன் வந்து 6th ஸ்டாண்டர்ட் படிச்சிட்டு இருக்கான். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் காலிங். அதான் மேடம், இப்போ வந்து ஒன்றும் இல்லை மேடம், நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து மணி ஏர்னிங் லைஃப்ங்கிறது வந்து கரெக்ட் மேடம். நான் புரியல சார். அதில் ஜெயிச்சிட்டேன் இல்லை மேடம், பணம் சம்பாதிக்கிறது ஜெயிச்சிட்டேன் மேடம். நான் சாரி, லைன் வந்து ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருந்ததுனால சரியா பேச முடியல. ஐ எம் சாரி ஃபார் தட். அண்ட் எஸ், நம்மளோட சந்தோஷம் எப்பவுமே வந்து ஒரு சாவி மாதிரி நம்ம கையிலேயே வச்சுக்கிறது, அந்த ஹோல்டு அப்படிங்கிறது நம்ம கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் புத்திசாலித்தனமான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்தவங்க கிட்ட நம்ம அந்த சந்தோஷத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க யாருங்க, அதுல இருந்து தூக்கி கொஞ்சம் கொஞ்சமா சந்தோஷத்தை நம்ம கையில கொடுக்கறதுக்கு. இது வந்து காதல்ல வந்து லவ் அப்படின்னு ஒரு விஷயத்த மட்டும் யூஸ் பண்ணி நம்ம அடுத்தவங்களோட சுதந்திரம், அந்த ஃப்ரீடம், அந்த கொஞ்சம் கிடைக்கிற அந்த ஸ்பேஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம பிளாக் பண்ணி வச்சிடறோம். அது வந்து நமக்கு இமீடியட்டா அது தெரியாது. நமக்கு ஸ்டார்ட் லவ் பண்ற புதுசுல நம்மள ரொம்ப லவ் பண்றாங்க அப்படின்னு தோணும். பட் அதுக்கப்புறம் தான் அதோட இன்டென்சிட்டி வளரதான் அதோட கஷ்டம் என்னன்னு நமக்கு தெரியும். நம்ம நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஹலோ. ஹலோ, வணக்கம். உங்க பேரு? ஹலோ. ஹலோ. உங்க பேருங்க? அனீஷ் மேடம். அனீஷ். ஆமா. ஓகே, அனீஷ் எங்க இருந்து கால் பண்றீங்க? நான் நினைவு மாட்டேன். ஓகே, சொல்லுங்க அனீஷ், என்ன சொல்றதுக்காக கால் பண்ணிருக்கீங்க? ஆமா. ஓகே, தேங்க்ஸ் ஃபார் காலிங். ரைட், ஆக்சுவலா வந்து லைன் சரியா கேட்க மாட்டேங்குது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு, இல்ல ரொம்ப யோசிக்கிறீங்க பேசுறதுக்குன்னா எனக்கு சீரியஸா வந்து ஐ ரியலி கான்ட் ஹியர் யூ அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் தாங்க. ஸோ எப்பவுமே வந்து நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான் திரும்பவும் சொல்லிட்டு இருக்கேன். லைஃப்ல எப்பவுமே சந்தோஷமா இருங்க. அண்ட் சந்தோஷத்தை எப்பவுமே யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. நமக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ நம்ம அதை நீட்டா யாருக்குமே ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நம்ம பண்ணோம்னாலே லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த வாரம் இதே டைம்ல நான் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் பை ஃப்ரம் ராம்யா.